முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹுக்கு பிடித்தமான செயல்கள் சிறியதாயினும் அதை தொடர்ந்து செய்யுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அல்லாஹ் நம்ம கிட்ட பெரிய பெரிய விஷயத்தை தான் எதிர்பார்க்கறான் அப்படின்னு கிடையாது. அவன் விரும்புற சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் அதை நம்ம தொடர்ந்து செய்யணும் அப்படின்னு தான் அல்லாஹ் நம்ம இருந்து எதிர்பார்க்கறான். எக்ஸாம்பிளுக்கு டெய்லி ஒரு பக்கம் குர்ஆன் ஓதுறது, அதிகமா சதகா செய்யறது, இதெல்லாம் கூட அல்லாஹ் விரும்புறான். என்னதான் இதெல்லாம் நான் சொல்லும் போது சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் அதை நம்ம தொடர்ந்து செய்யும் போது அது நம்மளுக்கு ஒரு வெற்றியை கொடுக்குது. இப்போ நீங்க ஸ்கூல் படிக்கிறீங்க அப்படின்னா டெய்லி உங்களோட ஸ்டடீஸ்ல நீங்க ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி படிச்சீங்க அப்படின்னா அது கண்டிப்பா உங்களோட மார்க்ஸ் இன்க்ரீஸ் பண்ணும். அதே மாதிரி உங்களோட கோலை சக்சஸ் பண்ண வைக்கும். அதனால உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கோங்க, நான் இன்னைக்கு ஒரு விஷயத்த செய்ய தொடங்கியிருக்கேன், அதை நான் தொடர்ந்து செய்யும் போது அல்லாஹ்வோட திருப்தியை என்னால பெற முடியும் அப்படின்னு சொல்லிக்கோங்க. அதனால இன்ஷா அல்லாஹ் நீங்களும் நானும் அல்லாஹ்வின் திருப்தியை பெறுவோம்.